அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அநேகமானவர்களின் இன்றைய கனவுகளில் ஒன்றான அமெரிக்காவின் கிரீன் கார்டை பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பல வழிகள் இருந்தாலும் இலவசமாகவும் எந்தவித சிரமமுமின்றி பெறக்கூடிய ஒரு முறையே இந்த அமெரிக்கன் கிரீன் கார்டு லாட்டரி முறையாகும். ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படக்கூடிய இந்த கிரீன் கார்டு முறை கணினியின் மூலம் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் செய்யப்பட்டு தகுதியானவர்கள் இலவசமாக அமெரிக்கன் கிரீன் கார்டு வழங்கப்படுகிறது. இந்த அமெரிக்கன் கிரீன் கார்டை இப்போ நாங்கள் டிரெக்டாக பார்ப்போம் அந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு. இதற்கான வெப்சைட் dvlottery.state.gov.lk dvlottery.state.gov.lk அதோடு சேர்த்து /application அடிச்சான்னு சொன்னால் அதோட டிவி அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்பிளே ஆகும். இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஒன்று வரும். இதுதான் யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட் பேஜ். இதில் உங்களுக்கு அத்தன்டிகேஷன் கோடு ஒன்று காட்டும். ஆரம்பத்திலே இதில் காட்டக்கூடிய கோடு நாங்கள் கீழே டைப் பண்ணிட்டு சப்மிட் பண்ணணும். ஒரு வெரிஃபிகேஷன் கோட் சப்மிட் பண்ணணும். இந்த கோட் கிளியர் இல்லாமல் இருந்தேன்னு சொன்னால் இந்த ரிஃப்ரெஷ் மூலமாக எங்களுக்கு வேறு கோட் மாற்றிலும் அல்லது ஸ்பீக்கர் பட்டனை கிளிக் பண்ணுறது மூலமாக எங்களுக்கு அந்த சத்தத்தை கேட்கலும். இந்த அப்ளிகேஷனை ஆன் பண்ணி 30 மினிட்ஸ் உள்ளுக்கு நாங்கள் ஃபில் பண்ணி முடிக்கணும். அது லேட் ஆகினு சொன்னால் அது திரும்ப கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகளுக்கு. அதனால் தேவையான டாக்குமெண்ட்ஸை நாங்கள் கையில் வச்சுக்கொண்டு தான் இதை நாங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சப்மிட்டை கிளிக் பண்ணுறதோட இந்த மாதிரியான முதலாவது பார்ட் 1 என்ற இன்ஃபர்மேஷன் வரும். பார்ட் 1 இதில் லாஸ்ட் நேம், ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம். யாருக்காவது மிடில் நேம் இல்லைன்னு சொன்னால் நோ மிடில் நேம்ன்ற இந்த செக்கை டிக் பண்ணுறதோட அதை என்டர் பண்ணாமல் இருக்குது. முக்கியமான எந்த ஒரு பாக்ஸையும் நாங்கள் ஃபில் பண்ணாமல் விட முடியாது. கட்டாயமாக ஃபில் பண்ணக்கூடிய அனைத்தும் நாங்கள் ஃபில் பண்ணி ஆகணும், அல்லது அடுத்த ஸ்டெப்புக்கு போகாது. ஜெண்டர் மேலோ ஃபேமேல், ஆணோ பெண். டேட் ஆஃப் பர்த்
முதலாவது மந்த், டேட், இயர். இதை ஃபில் பண்ணுறது ஈஸி. உங்களுக்கு வாசித்து பார்த்தீங்கன்னா கிளியராக விளங்கும். அதோட கீழே வரும்போது பர்த் கண்ட்ரி, நீங்கள் எந்த நாட்டில் பிறந்தீங்க. ஓகே, பர்த் கண்ட்ரி தெரியாதுன்னு சொன்னால் பர்த் கண்ட்ரி அன்னவுன்றதை டிக் பண்ணலாம். கண்ட்ரி வேர் யூ பார்ன், இந்த கண்ட்ரியுமே எங்களுக்கு கொடுக்கலும். சிட்டி, சாரி, இது சிட்டி, இது கண்ட்ரி. இந்த இடத்துல நாங்கள் கண்ட்ரியை வழங்கிலும். இந்த இடத்துல நாங்கள் எஸ்ன்னு கொடுப்போம். உங்களோட கண்ட்ரி எலிஜிபிளா என்று கேட்குது. எங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்கா எலிஜிபிள், ஸோ அதை நாங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்ன்னு கொடுக்கலாம். அல்லது இந்த இடத்துக்கு போய் எங்களோட கண்ட்ரி எலிஜிபிளாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். அதோட கீழே பாஸ்போர்ட்டில் எங்களோட பேர் எப்படி இருக்குது, லாஸ்ட் நேம், ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம், பாஸ்போர்ட் நம்பர், அந்த பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் டேட், மந்த், டேட், இயர், பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ண கண்ட்ரி. ஸோ அதோட இறுதியாக வரும் இந்த மாதிரி உண்டு. இந்த இடத்துல நாங்கள் சூஸ் நியூ ஃபோட்டோ, இதை கிளிக் பண்ணுறது மூலமாக எங்களுக்கு ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணலாம். இதில் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் அப்லோட் பண்ணக்கூடிய ஃபோட்டோவோட பேக்ரவுண்ட் ஒயிட் கலர் பேக்ரவுண்டாக இருக்கணும். தெளிவான, எந்த விதமான எடிட்டிங்கும் செய்யப்படாத 6 மாதத்துக்கு உள்ளால எடுக்கப்பட்ட ஃபோட்டோவாக இருக்கணும். அதோட சைஸ் 2x2 inches, 2x2 inches. அதே போல் 245 கிலோபைட்டு உள்ளால அதோட கெப்பாசிட்டி இருக்கணும். 245 கிலோபைட்டுக்கு உள்ளானதாக இருக்கணும். 600x600 பிக்சல் இதில் ரெசல்யூஷன், 600x600 ரெசல்யூஷன் இருக்கணும். இந்த மாதிரியான ஃபோட்டோவில் எங்களுக்கு அப்லோட் பண்ணலும். அது இல்லாமல் நாங்கள் அப்லோட் பண்ணால் ஒன்று அடுத்த செக்ஷன் எங்களுக்கு செல்லாது, எரர் காட்டும். அல்லது நாங்கள் இந்த அப்ளிகேஷனை சென்ட் பண்ணது போகிறோம் இந்த லாட்ரியில் மே அந்த மாதிரியான காலப்பகுதியில், மே ஜூன் இந்த மாதிரியான காலப்பகுதியில் அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதில் போடப்பட்டிருக்கும் டீட்டெயில்ஸ் அந்த காலப்பகுதியில் இதே வெப்சைட்டுக்கு வந்து எங்களோட கன்ஃபர்மேஷன் நம்பரை கொடுத்து நாங்கள் செக் பண்ணணும். இதில் நாங்கள் வின் பண்ணிக்கிறோமா, இந்த க்ரீன் கார்டை வின் பண்ணிக்கிறோமா இல்லையான்னு பார்க்கணும். அது இல்லாமல் அவங்க எங்களுக்கு ஓவர் த ஃபோனோ இமெயில் மூலமாக எந்த அறிவித்தல்களும் தரமாட்டாங்க. ஸோ கட்டாயமாக எங்களுக்கு இந்த கன்ஃபர்மேஷன் நம்பரை வச்சுருந்துட்டு நாங்கள் அந்த
ஸோ இந்த வீடியோ மூலமாக அமெரிக்கன் க்ரீன் கார்டு லாட்டரி ஒன்று எப்படி அப்ளை பண்ணுறன்றது இப்போ நாங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வீடியோக்களில் இந்த க்ரீன் கார்டு லாட்டரி மூலமாக எவ்வகையான நன்மைகள் இருக்குது என்றதை நாங்கள் பார்ப்போம். அதே போல் கனடியன் லாட்டரி இந்த மாதிரி நிறைய லாட்டரிஸ் இருக்குது. அதில் நாங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணுறது மூலமாக நிறைய பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கொள்ளும். இதே போல் இம்பார்ட்டண்டான சில வீடியோகளோடு நாங்கள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.